नूर वेला दिए नहीं बनाएगा ऑर्डर नहीं ना हाँ डबल लेग का डबल लेग ये आई ना का डाला कर मैं ये ना पार्टी वाले का गेटा काम कर मैं लेकिन गेटा काम अरे दिया गेटा काम अरे अब क्या लिहाजा रहता है कब क्या मैं वही नहीं रहता मैं इरे नहीं मैं कर लो ना नहीं हां डबल स्टैंड ज्यादा करें नहीं यार उतर क्या बात है हां वो दारू कर ले अरे आता है अटेंडर हां मैं आली नहीं आला என்னதுமா अरे डबल स्टैंड मत किटी पे ना बेटा हां मार तल्ला ना डबल लगा लो हो गए अदे हो गया ಈಗ ಹರಾಸ್ ಕರೋದು ಹೋಗದ ಇದು ಕೂಡ ಬೇರೆ ನಾಳೆ ಬಾ ಇದು ಒಂದು ಪೆಲ್ಲಿ ನಾಳೆ ಬಾ मैं हो गया बोलिया ये मीडियम मैं भी इतना आ रहा है मस्त मेरा लेकिन का ओ मारे मैं बोला अंदर जा ओ ये मेरा बोली डालने की क्या डाला तो आया था ஸோ இங்கே பாருங்கள் பைக்கு தான் ஏற்றிட்டு இருக்கேன் ஸோ ஃபுல்லாக இதுக்குள்ளே ஃபுல்லாக ஏற்றிட்டோம் ஏற்றிட்டு அப்படி இங்கேருந்து அப்படி நீர்வழங்கு கொண்டு வருவேன் ஸோ செம்ம ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு கஷ்டப்பட்டு தான் ஏற்றுவேன் இதையும் ஸோ இன்ஜின்லேருந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுங்க ஸோ நல்லா மாட்டிக்கிட்டோம் சரி ஸோ அப்படி பண்ணி ஏற்றியாச்சுங்க ஸோ எனக்கு தெரியும் இப்படி ஏதாச்சும் பிரச்சனை ஆகும்னு சொல்லி பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றிருக்காங்கன்னு சொல்லி ஸோ எனக்கு தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லி கொஞ்சம் கூட ஸ்டார்ட் வரல அதுவும் இல்லாமல் இன்ஜினில் ஒரு சத்தம் பெருசாக கேட்டுருக்கு இந்த அண்ணன் தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார் ஸோ எனக்கு இந்த இடத்துல யாருமே இருக்கல ஸோ 2-3 பேர் பக்கத்துலேருந்து வந்தாங்க ஸோ ஒரு டைம் சொல்லி ஆகணும் அவங்களுக்கெல்லாம் ஸோ நான் இந்த இடத்துல வந்து ஏற்றுறது கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இந்த ரோட்டில் இருந்தவங்க தான் வந்து இந்த நிற்கிறவங்க தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க ஸோ இவ்வளோ கஷ்டம் 10,000 ரூபா சரி கேட்குறாரு ஸோ 7 கிலோமீட்டர்கிட்ட போகணும் ஸோ அந்த ஃபுல்லாக கற்றுட்டுருக்காருங்க ஒரு 4-5 பஸ் இந்த மேலே தூக்கி எடுத்தேன் பைக்கை ஸோ இன்றைக்கி நாளே ஒரு மாதிரி போச்சுங்க டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 ஆகுது பாப்போம் இன்னும் நடக்க பண்ணுறதில்ல கொஞ்சம் லேட்டாக கம்மி பண்ணுறேன் ஒரு நாள் கரைச்சியில் போட்டாலும் ஸோ ஒரு நாள் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க ஸோ செம்மையாக லேட் ஆகும் நான் திரும்ப நிறுவனத்துலேருந்து கேகாலைக்கு வரையிலாது அதாலே படியில் ஃபுல்லாக ஏற்றிட்டேன் என்ன செய்கிறது எல்லாம் சூழ்நிலை காரணங்கள் ஸோ இங்கேருந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட 10,000 ரூபா கேட்குறாங்க எனக்கு செய்கிறதுக்கு வழியில் சரியாக டைமும் ஆகிடுச்சு பாரு நல்லா இருட்டிட்டு வருது ஸோ நீர்வழங்கு போயிட்டு பைக் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்ணி பண்ணுறேங்க ஸோ வடிக்குள்ளே வந்துருந்துட்டேங்க பின்னுக்கு பைக்கை வச்சுட்டு வடிக்குள்ளே வந்துருந்துட்டேன் ஸோ டிரைவர் வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போக தான் இருக்குது ஸோ கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலாங்க இப்படி ஆகும்னு ஸோ அவ்வளோ தூரம் இருந்து வந்து பாருங்கள் ஒரு 60-65 கிலோமீட்டர்கள் இப்படி ஆயிடுச்சு ஓ ரொம்ப மனசுக்கே கவலையாக இருக்குங்க ஸோ நம்ம பைக் இவ்வளோக்கு இன்ஜினில் பிரச்சனை நம்ம நினச்சி கூட பார்க்கல ஸோ ஃபுல்லாக எல்லாத்தையும் செய்வாங்க நீர்வழங்கு கொண்டு போயிட்டு பஜாஜ் கம்பெனியில் போட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் செய்வாங்க செஞ்சு தாங்க திரும்ப பைக்கை வந்து எடுக்கணும் திரும்ப வெளியில் அவ்வளோ கவலையாக இருக்குது ஒரு 6 மணி ஆகுதுங்க ஸோ பைக் பின்னுக்கு இருக்குது ஸோ நீர்வழங்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன் ஒரு 4-5 ஹவர் ஆகும் 4-5 ஹவர் லைனில் ஸோ ஒரு ஹவருக்குள்ளே போயிடுவோம் ஸோ என்ன செய்யலன்னு தெரியலைங்க இப்படி ஆகிருக்கு